நீங்கள் பார்க்குற இந்த பிரேஸ்லெட் தான் லாவா பிரேஸ்லெட். எரிமலை வெடித்த பிறகு அதோடைய குழம்புகள் குளிர்ந்த பிறகு எடுக்கிற இந்த கல்லேருந்து செஞ்ச பிரேஸ்லெட் தான் இந்த லாவா பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட் நம்ம கையில் போட்டிருக்கிறப்ப இது நம்மளை ஒரு கிரவுண்டட் பர்சனாக மாற்றுறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. தோல்வியாக இருந்தாலும் வெற்றியாக இருந்தாலும் நம்மளுடைய மைண்ட் சமநிலையில் இருக்கணும். சில பேர் ஃபெயிலியர் ஆகிட்டா ரொம்ப அதிலே எமோஷ்னல் ஃபீலிங் ஆகி ரொம்ப அவங்க மைண்ட் ரொம்ப எமோஷ்னலி வீக் ஆகிடும். அதுவே சக்ஸஸ் வந்துட்டால் நிறைய பேர் நெக்ஸ்ட்டு ஒரு சீரியஸான ஸ்டெப் எடுக்காமல் அதிலே மூழ்கிடுவாங்க. இது மாதிரி இல்லாமல் ஃபெயிலியராக இருந்தாலும் சக்ஸஸாக இருந்தாலும் நம்மளுடைய மைண்டை ஒரு சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு நம்மளை ஒரு கிரவுண்டட் பர்சனாக மாற்றுறதுக்கு இந்த பிரேஸ்லெட் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த லாவா பிரேஸ்லெட்டை நீங்கள் வாங்க விரும்புகிறீங்கன்னா ருத்ரா கிறிஸ்டலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.